ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்கள். இன்றைக்கி இந்த குட்டையை அரிச்சாச்சு பாருங்கள். ஆர்வம் தாத்த பாருங்கள், பயங்கரமாக மீனை பிடிச்சி அட்டன் விரல் ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. நல்லா பறக்குது எல்லாம். என்ன தாத்தா இன்றைக்கி விரல் மழை ஊந்துதா? ஓகே ஓகே தாத்தா, நல்லா இருக்குது. அப்பா நல்லா அட்டகாசமாக இருக்குது. அதே தான் பாருங்கள் நண்பர்களே, இந்த சைடு நல்லா மீன் நல்லா அதிகமாக வந்துக்குது. பாருங்க அட்டகாசமாக மாட்டிக்குது. என்ன மச்சான் தாமரா விரால் எப்படி வந்துக்குது? பாருங்க நண்பர்களே, சூப்பர் சைஸு அட்டகாசமாக இருக்குது. எடுத்து போடு அருமையாக வந்து பாருங்க நண்பர்களே. ஜிலேபி கெண்டை விரல் பாருங்க. ஃபுல்லாக மீன் தான் இதெல்லாம், ஃபுல்லாக வல்ல மாட்டி நிற்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக இருக்கிறதுனால எடுத்துட்டுக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறாங்க நண்பர்களே. செத்துரும் மீன். ஆமாம் அதுதான். ஓகே தாத்தா.